இப்போது நாங்கள் வந்து இன்றைக்கி இக்கியாவுக்கு வந்திருக்கோம். ஒரு சில திங்ஸ் வந்து ஸ்டைலிஸ்ட் ரெக்கமெண்டேஷன் படி ஒரு சில திங்ஸ் ரீப்ளேஸ் பண்ண வேண்டியிருந்தது. சரி, அதை இன்றைக்கி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். கையில் லிஸ்ட் இருக்குது என்னென்ன வாங்கணுன்னு. பட் ஸ்டில் எக்கச்சக்கமாக இக்கியாவில் இருக்கிறதுனால வந்து வந்தோடனே டக்குன்னு எடுத்துமா கிளம்பணுமான்னு இருக்க முடியாது. ஸோ அண்ட் அரம் குட்டி வந்து இப்போது நான் பார்த்துட்ருக்கேன். சதீஷ் வந்து திங்ஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹி ஹஸ் கான். அண்ட் அரம் வந்து அவரோட வாட்டர் பாட்டிலை இங்கே வந்து வச்சுட்டு, அரம்மா என்ன பண்ணுறீங்க? குறும் பண்ணக்கூடாதுடே. ஸோ அதனால் இவரை வச்சுட்டு எந்த ஒரு திங்ஸையும் வந்து பொறுமையாக நம்ம பார்க்கணுன்னு நினைக்கிறத பார்க்க முடியாது. இவர் மேலே 2 கண் இல்லை, 1000 கண் வச்சுருக்கணும். விடுங்கடே, அழுக்காகுமா? தட்ஸ் வை. நோ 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 அதெல்லாம் ராடு, கர்டன் போடுற ராடு. அதனால் நான் இவர் பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கேன். இவர் இக்கியா ஃபுல்லாக ஓடுறாரு. சதீஷ் வந்து லிஸ்ட்டோட அதர் சைட் ஆஃப் த கடையில் இருக்கா அப்படி டு செக் அவுட் தி திங்ஸ். அரம்மா வாட் யூ டூயிங்? டா பார்த்துட்டே இருக்கும்போதே ஏமாத்துறீங்களே. நோ நோ அது குப்பை தொட்டி. சே, குப்பா. ஸோ என்னென்ன வாங்குகிறோம் அப்படிங்கிறத இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கார்ட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த பொருள் எல்லாத்தையும் பார்ப்போம். மெயினாக வாங்க வந்திருக்கிறது வந்து பெட்ரூம்க்கு தேவையான ரீப்ளேஸ்மெண்ட் திங்ஸு. நம்ம வந்து ப்ராக்டிக்கல் யூஸ்க்காக செட் பண்ணியிருப்போம் வீடை. ஸோ சம்டைம்ஸ் வந்து ப்ராப்பர் கலர் தீமில் இருக்கா இல்லை, ஸோ சம்டைம்ஸ் நம்ம வீடு செட் பண்ணும்போது வந்து ஃபங்க்ஷனலாக இருக்கா அப்படின்றது தான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுப்போம். ஏஸ்தட்டிக்லி ப்ளீஸிங்காக இருக்கா, ஒரே கலர் தீமில் இருக்கா, சேர், கர்டன், பெட் ஸ்ப்ரெட்லாம் ஒரே மாதிரி இருக்கா. அதனால வந்து மோஸ்ட் ஆஃப் த டைம்ஸ் வந்து அவ்வளோ மெனக்கிட மாட்டோம்ல. ஸோ அந்த மாதிரி திங்ஸை தான் வந்து இப்போ வந்து ரீப்ளேஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, மெயினாக ப்ரையாரிட்டி வந்து பெட்ரூம்க்கு தேவையான திங்ஸ். பெட் ஸ்ப்ரெட் அண்டு குயில்ட் கவர் இதெல்லாம் வந்து கலர்ஸும் ஆயிடுச்சு. அண்டு கர்டன் கலரோடு அது ஒத்தும் போகலை. ஸோ அதனால் வந்து அது எல்லாத்தையும் வந்து யூனிஃபார்மாக, அதாவது பார்க்குறதுக்கு கொஞ்சம் ப்ளீஸிங்காக இருக்கிற மாதிரி திங்ஸை வந்து ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்றது ஸ்டைலிஸ்டோட ரெக்கமெண்டேஷன். அதை ஏன் சொல்கிறாங்கிறது புரியுது. அதனால தான் சரி, ஓகே, இன்றைக்கி ஃப்ரீ டைம் கொஞ்சம் இருந்தது. சதீஷ் ஆல்சோ வாஸ் ஹோம். சரி, இந்த டைமை யூஸ் பண்ணி திங்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். தட்ஸ் த மெயின் ஐடியா ஆஃப் கம்மிங் டு IKEA டுடே. ஒரு ரூமுக்கு தேவையான திங்ஸுக்கு எத்தனை பொருள் இருக்குது. என்னதான் லிஸ்ட் எடுத்துகிட்டு வந்தாலும் இத்தனை திங்ஸை பார்த்தா தெளிவாக இருக்கிற மைண்டு கூட ஒரு செகண்ட் கன்ஃபியூஸ் ஆக தான் செய்யுது. அரம் அப்போ இங்கே அதுக்குள்ளே நாங்கள் அரம் குட்டிக்கு நல்லா இது பெரிய இடமா இருக்கிறதுக்கு அதுக்கும் அதுவும் நிறைய திங்ஸ் இருக்குது. ஸோ இவரோட கியூரியாசிட்டிக்கு நல்ல தீனி. பயங்கர எக்ஸைட்டடாக ஓடிக்கிட்டு இருக்காரு. ஆனால் வெயிட் பண்ணுங்க பொறுமையாக. ஆனால் லாங் டிஸ்டன்ஸில் பார்த்தா நேவி ப்ளூ நம்ம நினைக்கிற ப்ளூ மாதிரி தான் இருக்குது. ஆனால் ரொம்ப கிட்ட வந்து பார்த்தோன்னு சொன்னால் மோர் ஆர் லெஸ் பிளாக் மாதிரி தான் தெரியுது. ஆனால் லாங் டிஸ்டன்ஸில் பார்த்தா ரெண்டும் இங்கே ஒரே கலராக தான் தெரியுது. கிரே ப்ளூ. அது வந்து பிளாக் மாதிரியே தான் தெரியுது தூரத்துலேருந்து பார்த்தாலுமே. இப்போ இதில் கூட அந்த அந்த வெல்வெட்டை ஸ்க்ரேப் பண்ணி விட்டு அந்த வேரியேஷன் தான் கூட அந்த ப்ளூ மாதிரி காட்டி கொடுக்குறது இல்லை? ஆமாம், இது வந்து அதை கம்பேர் பண்ணும்போது ஒரு மாதிரி ப்ளூ டோன் நல்லா தெரியுதுமா. கேமராவில் கூட தெளிவாக தெரியுது. ஏன் இப்போ உட்காந்துட்டீங்க? வாட் ஹேப்பன் டு யுவர் ரன்னிங் ஸ்ப்ரீ?
நாங்கள் வந்து விளாட போன இடத்துல விழுந்து வாரி கண்ணம் ஃபுல்லாக காயம் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அதோட ஓரளவுக்கு சரியாயிடுச்சு. மண் வந்து சரிச்சு விட்டு விழுந்துட்டார். பரவாயில்ல, பெரிய காயமாக இருந்தது. இப்போது ஆறி ஓரளவுக்கு பரவாயில்ல. அரம் இப்போ இது எல்லாமே கர்டன்ஸு. இதில் வந்து கிரே கலருக்கும் நேவி ப்ளூக்கும் பயங்கர கன்ஃபியூசிங்காக இருக்குது. வெரி சிமிலராக இருக்குது. அதான் நேவி ப்ளூவா? ஓகே, எங்கே இது கிரே, பக்கத்தில் இருக்கு. இது நேவி ப்ளூ. ஆனால் டக்குன்னு பார்த்தா இது பியூர் பிளாக் மாதிரி இருக்குது. எப்படிமா இது நேவி ப்ளூன்னு சொல்கிற? எங்கேயும் கலர் எழுதியிருக்காங்களா இல்லை அந்த மேலே கர்டன் மாடல் பிக்சர் வச்சு சொல்கிறியா? ஓகே, சரி, வழியில் உட்காராதீங்க. ஆக்சுவலி சதீஷ் என்ன எடுக்கிறப்ப என்ன வைக்கிறப்பன்னு எனக்கு ஒரு ஐடியாவுமே இல்லை. சதீஷ் பின்னாடியே நாங்கள் நடந்துக்கிட்டு இருக்கோம். எல்லாம் வாங்கி முடிச்சதுக்கப்புறம் அப்போ தான் ஒரு ஐடியா கிடைக்கும்னு எனக்கு. ஸோ வாங்கி முடிச்சுட்டு என்னென்ன திங்ஸ் எல்லாம் ஃபைனலைஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகேவாம்மா? ஏடே உட்காந்துட்டீங்க. கால் வலிக்குதா அரம்? கால் வலிக்குதா? தூக்கிக்குவாம்மா? வேண்டாம்மா? சரி, ஓகே. நல்லா இருக்குல்ல? இங்கே ஒழிஞ்சிச்சா கண்டுபிடிக்க முடியாதுமா, அவ்வளோ பெரிய கடை. ஆல்மோஸ்ட் எல்லாமே எடுத்தாச்சு. இன்னும் ரெண்டு பொருள் மட்டும் எடுக்கணும். அது எடுத்தா டாட்டா போலாம். இருங்க ஏடே தூக்கிட்டு வந்தது நான், அப்பா சொல்கிறது நீங்களா? டேய், என்னடே பண்ணிட்டு இருக்கீங்க? என்னது இது? வாட் இஸ் தட்? கருப்பு கருப்பாக இருக்கே, என்னது இது? வாட் இஸ் திஸ்? இந்த இதுக்குள்ளே கர்டன் இந்த ராடை வந்து போடணும். கரெக்ட், அதோட ஃப்ரீ பீசஸ் தான் இது. இந்த ராடை நீங்களே எடுத்து போட்டீங்க? அரமாமா எடுத்து கீழே போட்டிருக்காரு. தூக்கிட்டீங்களாடே? ஓ, வெயிட் இல்லை. அரம்மா எடுத்த இடத்துல வச்சிருங்க. அரம் குட்டி, இது வேண்டாம்மா, இது நம்மளுக்கு தேவையில்லை. வச்சிருங்க, வாங்க. வாங்கம்மா, வாங்க, லெட்ஸ் கோ. ஏடி டாட்டா. சரி, இருந்துக்கணும். டாட்டா. அப்புறம் அம்மா உட்காந்து தேடக்கூடாது. அரேம், டாட்டா. வாங்கடி. எனக்கு பயமா இருக்கு, உங்களுக்கு பயமா இல்லையா? டாட்டா சொல்லிட்டு எங்கே போகிறீங்க? எங்கே போகிறீங்க? டாட்டா சொல்லிட்டு எங்கே போகிறீங்க? ஏடி, எங்கே இருந்தோ எடுத்துகிட்டு வந்துருக்கீங்க. இப்போ இது எங்கே திரும்பி வைக்கன்னு தெரியலையே. இப்போதைக்கு இங்கே வச்சுருவோமா? இங்கே இன்ட்ரெஸ்டிங்கான விதத்தில் வந்து கர்டன்ஸ் வந்து மாடல் பண்ணியிருக்காங்க. என்னென்னா, நம்ம செலக்ட் பண்ணுற கர்டன் வந்து எந்த அளவுக்கு வந்து லைட்டை வந்து உள்ளே அனுப்பாமல் ப்ரொடெக்ட் பண்ணுது, இல்லை எந்த அளவுக்கு லைட்டை அனுப்புது இல்லை அப்படிங்கிறது வந்து நம்ம ஒரு ஐடியாவுக்கு செக் பண்ணிக்கலாம். அதை வந்து மாடல் பண்ணுறதுக்காக பின்னாடி ஒரு விண்டோ செட்டப் மாதிரி போட்டு வெளியில் வந்து கர்டன்ஸை தொங்க விட்ருக்காங்க. பட் எல்லாமே ஒரே கலர் கர்டனாக இருக்குது அண்ட் ஒரே மாடல் கூட. ஸோ மேபி டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் இருந்தால் கம்பேரிசனுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் எனிவேஸ், நம்ம அரம் இங்கே என்ன பண்ணிகிட்ருக்காரு? அடுக்கி வச்சதெல்லாம் திரும்ப. இதெல்லாம் என்ன அரம்? வாட் இஸ் திஸ்? என்னம்மா? புரிய மாட்டேங்குதே அம்மாவுக்கு. இன்னொரு வாட்டி சொல்கிறீங்களா? ப்ரௌனா? பட் isn't it black? அம்மாக்கு இது பிளாக் மாதிரி தெரியுது. பிளாக்கா ப்ரௌனா? ப்ரௌனா? ராஸ்குட்டி, இவ்வளோ வேகமாக ஓடக்கூடாதுடே.
இடையில கீழே வண்டி வந்து என்ன பண்ணுவீங்க? யாராவது வண்டியை தள்ளிட்டு வந்தாங்க. வெயிட் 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 பார்த்தீங்களா? வண்டியை தள்ளிட்டு போகிறாங்க பாருங்க. நீங்கள் இப்படி பிரேக் இல்லாமல் ஓடினீங்கன்னா ஆரம்பித்த இடத்துக்கே வந்துட்டோமா? ஆக்சுவலி இந்த ஏரியாவில் தான் ஸ்டார்ட் பண்ணோம். அப்புறம் அப்படியே போய் அந்த கார்னரில் கர்டன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இந்த கர்டனை பார்த்துட்டு அப்புறம் அப்படியே இந்த சைடு வந்தால் நான் மாடல் காமிச்ச கர்டன் அந்த கடைசியில் இருக்குது. அண்டு சதீஷ் வந்து எங்கே இருக்கா? அப்படி அங்கே பின்னாடி. ஓகே, பின்னாடி பேசிகிட்டு இருக்கா. அப்படி ஒரு 2 பொருள் எடுக்கணும். அது எங்கேன்னு தெரில, அதுதான் கேட்டுட்ருக்கா. அப்படி இதெல்லாம் எப்படி எடுக்கிறீங்க? எப்படி எட்டுது உங்களுக்கு? ஓ, கீழே தான் இருந்திருக்கே. இதெல்லாம் ஒயிட் கலராக வேறு இருக்கா சாமி? அழுக்கா இரண்டி தங்கம். கீழே வச்சிருங்க. சரி, இது என்ன கலர்னு சொல்கிறீங்களா அம்மாக்கு? வாட் இஸ் திஸ் கலர்? ஓ, க்ரீன். இது ஒயிட் கலர் மாதிரி தான் இருக்கு. ஆமாம் சாமி. ஆரோ இந்த வழியாக போகணும், இந்த டிரெக்ஷனில் போகணுன்னு ஆரோ போட்டு காமிச்சிருக்காங்க. ஏன்னா கடை அவ்வளோ பெருசாக இருக்கிறதுனால ஈஸியாக தொலைஞ்சு போயிடும். அதனால் இந்த ஆரோவை ஃபாலோ பண்ணிட்டு போனால் எக்ஸிட்டை ரீச் ஆயிடலாம். ஓ அரம்மை காணம். எடே கண்டுபிடிக்கிறதுக்குள்ள அப்பா எங்கே? தா அங்கே டேடியோட தலை தெரியுது. கூப்பிடுங்க டே. நல்லா இருக்குது. தண்ணி வேணுமாம்மா? வெயிட் பண்ணுங்க அரை, வெயிட் பண்ணு. தரேன் எடுத்து. உங்களோட பாட்டில் எங்கே வச்சிங்க? இது இங்கே ஒழிச்சு வச்சுட்டு வந்துட்டா நாளைக்கு எதில் தண்ணி குடிப்பீங்க? அரம் பாட்டில் அம்மா கையில் கொடுக்கணும். ஓகே, இந்த மாதிரி தெரியாத இடத்துலாம் வைக்கக்கூடாதுமா. போச்சு, தொலைஞ்சு போயிடும். அப்புறம் நாளைக்கு தண்ணி குடிக்க முடியாது. அப்புறம் எடுத்து கொடுங்க அம்மா கையில் கொடுங்க. அப்பா இந்தாங்க வச்சுக்குங்க அப்படின்னு உங்கள் மைண்ட் வாய்ஸ் கேட்குது. என்னம்மா எடுக்கணும்? இதில் நைட் ஜாஸ்மின் அப்படிங்கிறதா? ஒயிட் கலர் கரெக்டாக தெரியுதான்னு பார்த்துறேன். அங்கே இருக்கா? 140 × 200 இருக்கா பாரு. ஓகே, 180. நோ அரே எடுத்துட்டு வாங்க. அது எடுங்க. சதீஷ்மா எல்லாமே ஒரே மெஷர்மெண்ட் 180 × 200 தான் இருக்குது. இல்லை எல்லாமே 180 × 200 இருக்குது. ஆனால் தேவை வந்து இதில் ஒவ்வொரு பேக்கும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் ப்ராடக்ட்டு. சதீஷ் நம்ம தேடுறது 150 × 260 150 × 200 நைட் ஜாஸ்மின் 150 × 260 கண்ணில் பட்டுருச்சு. இங்கே இருக்கா? சூப்பர். வாங்கணும்னு நினச்ச திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டோமாம்மா? எஸ், இனி பில் போட்டுட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது. ஐஸ்கிரீம் வாங்கலாமா? ஃபஸ்ட் அந்த செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வேணும் ஐஸ்கிரீம் வாங்கலாமா? அரம் போக்கூடாது, கம்மியாது. அரம்மா ஜாக்கிரதை சாமி. என்ன பண்ணலாம்? வாங்க வச்சிருங்க. தண்ணி இல்லைம்மா, தட் சோடா.
அச்சிச்சோ, நீங்கள் எங்கே இந்த சாக்லேட்டை கண்டுபிடிச்சிங்க? இதெல்லாம் நம்ம ஏரியா கிடையாது இப்போதைக்கு. வாங்க வேறு ஏரியாவுக்கு போகலாம். தப்பான ஏரியாக்குள்ளே வந்துட்டோம் போலையே. ஏன்டங்க நோ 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 இதெல்லாம் மரம். ஏய், எங்கடி அரம காணோம்? புடி. எஸ்மா, ப்ளூ லைன் ப்ளூ லைன் ப்ளூ லைன் ப்ளூ லைன்லேயே நடங்க. அப்பா முடியல. அரம் குட்டி பின்னாடி ஓடி ஓடி தனியாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறேன். கேர்ஃபுல் சாமி, பின்னாடியெல்லாம் வண்டி தள்ளிட்டு வராங்க. இந்த ப்ளூ லைன் மேலேயே நடக்கணும்னு சொன்னேன். அவருக்கு வெயிட்ரே முன்னாடி ஆள் போகிறாங்க. அதனால் அங்கேயும் ஓடாமல் அதிசயமானாலும் உண்மைன்னு சொல்லி அவர் ப்ளூ லைன் மேலேயும் நடக்கிறார். இந்த ப்ளூ லைனில் அது இல்லை, இந்த ப்ளூ லைன் தான். அது இல்லை, அது வெளியே போகிறீங்க. திஸ் ஒன். ஆமாம் தங்கம், அந்த ப்ளூ லைன் தான். அப்போ இங்கே பெரிய பெரிய பொருளெல்லாம் டக்குன்னு எடுத்துட்டோம். கடைசியில் ஒரு சின்ன ஸ்க்ரூ மாதிரி ஒரு சின்ன ஒரு ஐட்டம், அதுக்காக ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது வந்து இங்கே ஷெல்ஃபில் எங்கேயுமே இல்லை. இங்கே என்கொயர் பண்ணதுக்கு கஸ்டமர் சப்போர்ட்டில் கேட்டிங்கன்னா கிடைக்கும் அப்படின்னாங்க. அதனால் we are waiting. கிடைச்சிச்சா? பிளாக்ல இல்லை ஒயிட்ல கிடைச்சிருக்கு. எங்கே காமி கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டேன். அரம் அவர் அங்கே ஓடுவார். அம்மோ, ஒரு செகண்ட். ஆப்பா, பெரிய பெரிய பொருளெல்லாம் வாங்கிட்டோம். கடைசியில் இந்த ஐட்டம்க்கு கிட்டத்தட்ட ஒரு ½ hour வெயிட் பண்ணுறோமாமா. பட் இது நம்மளுக்கு பிளாக்ல வேணும், பட் ஒயிட்டில் தான் இருக்குது. ஸோ பட் எனிவேஸ், இது என்னென்னா கர்டன் ராடுடைய எண்டில் போடுற ஒரு ஸ்க்ரூ மாதிரி. ஏய் அப்பா, இங்கே அப்படியா? ஃபைனலி வாங்க வேண்டிய பெரிய பொருளும் வாங்கியாச்சு. என்னம்மா? ஓகே, எனக்கு ஆனால் ஐஸ்கிரீம் மட்டும் போதும். ஃபைனலி இக்கியாவில் செலவழித்த டயர்டெல்லாம் இந்த மாதிரி ஏதாவது வாங்கி சாப்பிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு அப்பாடன் கிளம்ப வேண்டியதான் வீட்டுக்கு. ஆர்டர் பண்ணுறோம். இதெல்லாம் நிம்மதியாக உட்காந்து சாப்பிட முடியுமான்னு தெரில. ஏன்னா ஆரம் குட்டி டயர்ட் ஆகிட்டார். அவருடைய ஸ்நாக்ஸ் பேக்கில் இருக்குது. ஸோ அவருக்கு ஃபஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வாங்குறத நாங்கள் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டுட்டு கிளம்புனா கரெக்டாக இருக்கும்.